உண்மையிலேயே சூப்பர் ப்ராடக்ட் தான். நான் யூஸ் அதாவது ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நைட்டு தூங்கும்போது அவங்களுக்கு வந்து தும்மல் இருமல் மூச்சடைப்பு இருந்தனால அவங்களால சரியா தூங்க முடியாதாமா, தூக்கம் கெடுமாமா. அப்போ ரெஸ்பை யூஸ் செஞ்சனால அவங்களுக்கு வந்து இப்போ அதெல்லாம் வந்து மாறி கிடைச்சது. நல்ல ப்ராடக்ட் ஆகும், நான் ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்பைரை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூப்பரான ப்ராடக்ட். எனக்கு வந்து கொரோனா வந்ததுக்கு அப்புறமா வந்து காய்ச்சல் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு கொஞ்சம் மூச்சு முற்ற மாதிரி கிடையாது, நான் மூச்சே விடுறதுக்கு ரொம்பவே கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து வெயிட்டான பொருளெல்லாம் என்னால் தூக்க முடியாது, ஸ்பீடாக வேலை செய்ய முடியாது. ஸ்பீடாக வேலை செய்யும் போது அந்த ப்ராப்ளம் எனக்கு வந்துச்சு. நான் 4-5 நாள் தான் ஆச்சு குடிச்சு, அதுலேயே எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது. நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றேன். റെസ്പയറിനെ കുറിച്ച് പറയുകയാണെങ്കിൽ എനിക്ക് ഏറ്റവും ബെസ്റ്റ് പ്രോഡക്റ്റാണ്. കാരണം 2 വർഷമായിട്ട് കൊറോണ കഴിഞ്ഞതിന് ശേഷം നല്ല ശ്വാസതടസ്സമുണ്ട്. ശ്വാസം മുട്ടല്ല, എനിക്ക് അകത്തൊരു പണിയെടുക്കാൻ പറ്റില്ല, നടക്കാൻ പറ്റില്ല, കൂണി കയറിയിട്ടൊന്നും ഒരു വെയിറ്റ് എടുക്കാൻ പോലും പറ്റില്ലല്ലോ. ഇപ്പോൾ എന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ കഴിച്ചിട്ട് 2 ആഴ്ച ആകുമ്പോഴേക്കും എനിക്ക് വ്യത്യാസം ശരിക്ക് ഒരു 4-5 ദിവസം ആകുമ്പോൾ എനിക്ക് ശരിക്ക് അറിയുന്നുണ്ട് എന്തൊക്കെയോ മാറ്റം. 2 ആഴ്ച ആകുമ്പോഴേക്കും இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய பையனுக்கு வந்து நிமோனியா வந்திருந்ததாமா. 3 மாசத்துலயே நிமோனியா வந்தனால நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்கல்ல, கபக்கட்டு தான் நெஞ்சு சளி தானே, நெஞ்சு சளி இருந்துச்சாமா. அதனால என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த சளி இருக்கிறனால ரொம்ப சிரமமா இருந்துச்சாமா அந்த குழந்தைக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து டாக்டர் போயிட்டே இருப்பாங்களாமா. 3 மாசத்துல 4-5 தடவை அட்மிட் ஆயிடுச்சாமா. அப்படியெல்லாம் இருந்துட்டுமே வந்து அவனுக்கு வந்து அந்த நெஞ்சு சளி மட்டும் குறையவே இல்லையாமா. காலையில வச்சா தும்பல் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்க இந்த ரெஸ்பைர் சாப்பிட ஆரம்பிச்சு வெறும் 10 நாள்ல மாஷால்லா அவனுக்கு வந்து கம்மி ஆயிடுச்சாமா. ரெஸ்பைர் தொடங்கி 10 நாள் கழிஞ்சு அந்த 10 நாள் வரைக்கும் அவங்க வந்து டாக்டர் போகவே இல்லையா. இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு அதை ஒன்றாடம் போயிட்டே இருப்பாங்களாமா. இப்போ வந்து டாக்டர் போக அவசியமே இல்லாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ഞാൻ എത്ര മാറ്റം പറയണത് എന്താണെന്ന് വെച്ചാൽ 3 മാസത്തിൻ്റെ ഉള്ളിൽ അവന് 2 പ്രാവശ്യം ന്യൂമോണിയ വന്നിരുന്നു. പിന്നെ കഫക്കെട്ടായിട്ട് ഇഞ്ചക്ഷനും അഡ്മിറ്റും അങ്ങനെ ആയിട്ട് 3-4 മാസമായി. എന്ത് ചെയ്താലും കഫക്കെട്ടാണ്ട് മാറില്ലായിരുന്നു. എപ്പോഴും ആൻറ്റിബയോട്ടിക് ഇല്ലാതെ അവന് കഴിഞ്ഞിരുന്നില്ല. പക്ഷെ ഇപ്പോൾ ഞാൻ ഈ റെസ്പെറി യൂസ് ചെയ്ത് തുടങ്ങിയിട്ട് ഒരു 10-20 ദിവസമായി. അതിനുശേഷം എനിക്ക് ഡോക്ടറെ കാണാൻ പോകേണ്ടി വന്നിട്ടില്ല. മറ്റേത് ഒന്നരാടം പറഞ്ഞ പോലെ ഞാൻ ഡോക്ടറെ അടുത്ത് പോയിക്കൊണ്ടിരിക്കുകയായിരുന്നു. ഇപ്പം നല്ല മാറ്റമുണ്ട്. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய குழந்தை, அதாவது உங்களோட பொண்ணுக்கு 12 வயசு ஆச்சாமா. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்காமா. காலையில எழுந்திரிச்சா தும்புவாங்களாமா. தும்பி தும்பி ஒரு மாதிரி ஆயிருமாமா. காலையில எழுந்துச்சு அந்த புள்ள தொண்டே போயிருமாமா, தும்பிட்டு இருமலும் இருக்குமாமா. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்துருக்காங்களாமா டாக்டர்ஸ்ட் எல்லாம், கியூர் ஆகல. அதுக்கப்புறமா ஷிஃபானா மேம் வந்து அவங்க குழந்தைக்கு கொடுத்துப்பாருன்னு சொன்னாங்களாமா. கொடுத்து பார்த்தாங்களாமா. ஆனா அவங்க வந்து 2 நேரம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரே ஒரு நேரம் தான். காலையில எழுந்துச்சு அந்த குழந்தை வந்து மதரசா போகும்போது அவ்வளோ தும்பி தும்பி மத்திய ஆயிருமாமா அந்த பிள்ளைக்கு. அப்படி இருக்கும்போது காலையில அந்த மதரசா ஸ்கூலுங்கிறனால கொடுக்கலையாமா. நைட்டு தான் ஒரு நேரம் குடிச்சாங்க தூங்க போறதுக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு அந்த ஒரு நேரம் குடிச்சதுக்கே வந்து இப்ப தும்பலெல்லாம் இல்ல, நல்ல மாற்றம் இருக்கு அப்படிங்கிறாங்க. മാഗ്നസിൻ്റെ റെസ്പയർ അടിപൊളിയാണ് കേട്ടോ. കാരണം എന്ന് വെച്ചാൽ എൻ്റെ മോൾക്ക് ഇപ്പം 12 വയസ്സായി. കുറേ വർഷങ്ങളായി മോൾക്ക് രാവിലെ എണീക്കുമ്പോൾ ചുമയും ജലദോഷവും തുമ്പൽ അങ്ങനെ എന്തൊക്കെയോ. രാവിലെ എണീക്കുമ്പോൾ മാത്രമേ പ്രശ്നമുള്ളൂ. അത് രാവിലെ മദ്രസയിൽ പോകാൻ എണീക്കാൻ വേണ്ടി ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടായിരുന്നു. ചുമയും തുമ്പൽ കൊണ്ടൊരു രക്ഷയില്ല. അങ്ങനെ ഒരവസ്ഥയിൽ കുറേ മരുന്നൊക്കെ കൊടുത്ത്. അപ്പോൾ ഇപ്പം മാഗ്നസിലും ജോയിൻ ആയപ്പോൾ തന്നെ ഷിഫാന മാം പറയുന്നുണ്ട് എൻ്റെ മോൾക്ക് വാങ്ങിക്കൊടുക്കും. ഇപ്പം ഞാൻ കൊടുക്കാൻ തുടങ്ങിയിട്ട് ഒരാഴ്ച കഴിഞ്ഞ്. അതും 2 നേരമാണ് ഷിഫാന മാം കൊടുക്കാൻ പറഞ്ഞത്. പക്ഷെ എൻ്റെ മോൾ രാവിലെ കുടിക്കുന്നുണ്ടായിട്ടില്ല. സ്കൂളിൽ പോകുന്ന തിരക്ക് രാവിലെ അങ്ങനെ കുടിക്കുന്നുണ്ടായിട്ടില്ല. അപ്പോൾ രാത്രി കിടക്കാൻ നേരത്ത് കുടിക്കും. അപ്പോൾ ആ ഒരു നേരം കുടിച്ചിട്ട് നല്ല റിസൾട്ട് ഉണ്ട്, നല്ല മാറ്റമുണ്ട് മോൾക്ക്. ഇപ്പം തുമ്പലൊന്നും ഇല്ല, ഒരാഴ്ചയായിട്ട് തുമ്പലൊന്നും ഇല്ല, നല്ല മാറ്റമുണ്ട്.